என்ன ராஜா, எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்களா? இல்ல, சும்மா 2 மணி நேரம் தான் வெயிட் பண்ணேன். ஆமா, உனக்காக எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது? சீக்கிரமா வர வேண்டியதானே? என்ன பேசுறீங்க நீங்க? 5 மணிக்கு வர சொல்லிட்டு நீங்க 3 மணிக்கே வந்து காத்திருந்தா எனக்கு எப்படி தெரியும்? சரி சரி, அதை விடு. ஏன் கண்ணு செவந்திருக்கு, முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, மனசுதான் சரியில்லை. மனசு சரியில்லைனா அதுக்கு ஏதாவது ஒரு முக்கிய காரணம் இருக்கணும். அது என்னன்னு சொல்லு சாந்தி. ராஜா, அது வந்து நேத்து ஒரு கனவு கண்டனா. அந்த கனவுல காதல் பறவைகள் வானத்துல உல்லாசமா பறந்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த வழியா வந்த வேடன் பெண் புறாவை சுட்டுட்டான். அது கீழே விழுந்து துடி துடிச்சு செத்து போச்சு. அதை பார்த்த ஆண் புறா என்ன பண்ணுச்சுன்னா, நம்ம காதலி நம்மளை விட்டுட்டு போயிட்டான்னு அதுவும் சாப்பிடாம தூங்காம செத்து போச்சு. அதை நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கவலையா இருக்கு ராஜா. ஏய், இது வெறும் கனவு. இதுக்கு போய் மனசு போட்டு அழுதுகிற. மனசை தளர விடாம தைரியமா இரு, எந்த ஆபத்தும் வராது. இல்ல ராஜா, அந்த கனவு கண்டதுல இருந்து எங்க நம்ம காதலுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ராஜா. கனவு என்னைக்குமே நினைவாகாது. நீ அதை நினைச்சுக்க. நான் இருக்கும்போது நீ என்னைக்கும் கவலைப்படக்கூடாது. ராஜா, நான் என்ன சொல்றேன்னா, நாங்க ஏழை, நீங்க பணக்காரங்க. உங்க அப்பா பணத்தை காரணம் காட்டி நம்ம கல்யாணத்துக்கு தடை போட்டா நீங்க என்ன கையை விட்டுற மாட்டீங்கல்ல? சொல்லுங்க ராஜா. சாந்தி, என்ன மலருக்கு மலர் தாண்டும் வண்டுன்னு நினைச்சியா? நான் சாந்திங்கிற ஒரே மலரோட காலம் பூரா வாழணும்னு ஆசைப்படுறேன். என்ன நம்பு சாந்தி. நம்புறேங்க, நான் நம்புறேன். நம்ம காதல் என்னைக்கு அணியா தீபமா இருக்கும் நான் நம்புறேன். ஐயோ, பேசின விஷயத்துல ஒரு குட் நியூஸ் சொல்ல மறந்துட்டனே. என்ன சாந்தி, ரொம்ப நேரம் சோகத்துக்கு அப்புறம் அப்படி என்ன நல்ல செய்தி? இல்ல, போன வாரத்துல எங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என்ன, உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சா? என் கூட இன்விடேஷன் கொடுக்கல? ஐயோ, திடீர் திருப்பங்கிற மாதிரி அது திடீர் கல்யாணம். அது மட்டும் இல்ல, எங்க அண்ணியை பாத்தீங்கன்னா நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளவு அழகா இருப்பாங்க. உன்னை விட யாரும் அழகா இருக்க முடியாது. ஓஹோ, நிஜமாவா சொல்றீங்க? நான் என்ன அவ்வளவு அழகா? பின்ன உன்னோட அழகுல அந்த தேவதையே மயங்கிடுவா. அடேங்க அப்பா, தேவதையை விட அழகுன்னு சொல்றதுக்கு என்கிட்ட அப்படி என்ன இருக்கு? கற்கண்டு கண்ணங்க பூக்க காத்திருக்கும் புதுமொட்டு, உன் இதழ்களோ செந்தூரப்பட்டு, மொத்தத்தில் நீ ஒரு சிங்கார சிட்டு. போதும் போதும், நிறுத்துங்க. இதுக்கு மேல என்னால கேட்க முடியாது, நான் ஒத்துக்கிறேன்.